வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரியுமா? அவங்கள பற்றின க்ளூஸ். அவங்க சேவை மனப்பான்மை கொண்டவங்க, அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவங்க. யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்ட், அவங்க தான் நம்ம அன்னை தெரசா. அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க சொன்ன பொன்மொழியிலேருந்து நம்ம ஒரு பொன்மொழியை பார்க்கலாம். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். உங்களை யார் வெறுத்தாலும் நீங்கள் அவங்கள நேசிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அன்னை தெரசாவோட பயோகிராஃபி பார்க்கலாம். இந்த கியூட் கேர்ள் யாருன்னு தெரியுமா? இவங்க தான் நம்ம அன்னை தெரசா. இவங்களோட டேட் ஆஃப் பர்த் 26 ஆகஸ்ட் 1910. இவங்க பிறந்த ஊர் யுகோஸ்லோவியா. இவங்களோட இயற்பெயர், அதாவது அவங்க தந்தை வச்ச பெயர் என்னன்னா ஆக்னஸ் கான்சா புஜாசின். இவங்களோட தந்தையுடைய பேர் நிக்லோ புஜாசின். இவங்களோட அம்மா பெயர் ட்ரான் பெர்னை. நம்ம அன்னை தெரசா 5 வயசுலேயே எல்லா பாடங்களையும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்களாமா. படிப்பு மட்டும் இல்லாமல் இவங்களுக்குள்ள காமெடி சென்ஸும் இருக்காமா. அதனால் எப்பயுமே அவங்கள சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க அப்பா சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டாங்களாம். 12 வயசுல இருந்து சமூக சேவையை பற்றி சிந்திச்சாங்க. 18 வயசுல முழுசா சமூக சேவையை ஆரம்பிச்சாங்க. நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருந்த நம்ம அன்னை தெரசா 1929ல் வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற கேத்தோலிக் சர்ச்சுக்கு வந்தாங்க. இந்த சர்ச்சுக்கு புதுசாக வந்தவங்க அவங்க பேரை புதுசாக மாற்றிக்கணும். அதனால் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த தெரசா மார்ட்டின் அப்படிங்கிறவங்கள நம்ம மதர் தெரசாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க பேரை தெரசான்னு மாற்றிக்கிட்டாங்க. நம்ம அன்னை தெரசா செவிலியர் பணி மீது ஆசை கொண்டிருந்தாங்க. அதனால் பாட்னாவில் இருக்க செயின்ட் ஃபேமிலி மருத்துவமனையில் இவங்க மருத்துவ பயிற்சியை மேற்கொண்டாங்க. அக்டோபர் 7, 1915ல் மிஷனரி ஆஃப் சேரிட்டி என்ற அறக்கட்டளையை அன்னை தெரசா ஆரம்பித்தாங்க. அதன் மூலம் பசியால் வாடுறவங்க, வீடு இல்லாமல் இருக்கிறவங்க, கண் பார்வை இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் இவங்க உதவி செஞ்சாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம அன்னை தெரசா பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியவர்களுக்காக கேலிக்கட் இல்லம் என்ற முதியோர் காப்பகத்தை ஆரம்பித்தாங்க. இப்படி பல சேவைகளை செஞ்ச நம்ம அன்னை தெரசா 1957ல் தொழுநோயாளிகளுக்காக நடமாடும் மருத்துவமனை ஒன்று ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தொழுநோய் மருத்துவமனைன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் உணவு மற்றும் மருந்துகள் இலவசமாக கொடுத்தாங்க. இந்த ஹாஸ்பிட்டலோட பேர் என்னன்னு தெரியுமா? காந்தி பிரேம் நிவாஸ். அது மாதிரி நம்ம அன்னை தெரசா வேர்ல்டு ஃபுல்லாக 123 நாடுகளில் 4000 தொண்டர்களை வச்சு 600 சேவை மையங்களை உருவாக்குனாங்க. இவ்வளோ சேவைகளை செஞ்ச நம்ம அன்னை தெரசா 1977ல் அறக்கட்டளையின் பொறுப்பை சிஸ்டர் நிர்மலா கிட்ட ஒப்படைச்சிட்டு சாதாரண தொண்டராக அவங்க வேலையை செஞ்சாங்க. இது வரைக்கும் அவங்க செஞ்ச சேவையை பார்த்தோம். இனிமேட்டு அவங்க வாங்கின விருதுகளை பார்ப்போம். 1980ல் பாரத் ரத்னா விருது, 1979ல் அமைதிக்கான நோபல் பரிசு, 1985ல் ஃப்ரீடம்கான பிரசிடென்ஷியல் அவார்ட். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. நம்ம அன்னை தெரசா மொத்தமாக 126 அவார்ட்ஸை வாங்கியிருக்காங்க. இவ்வளோ சேவை செஞ்ச நம்ம அன்னை தெரசா 1997ல் இறந்து போயிட்டாங்க. இது நம்மளுக்கு ஒரு பேரிழப்பு. அத்தனை சுருக்கம் இருப்பினும் அன்பால் ஆன அன்னை தெரசாவின் முக அழகு வேறு எந்த பெண்ணிடமும் இல்லை. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிகச்சிறந்த பலசாலி நீதான். இது நம்ம அன்னை தெரசா சொன்னது. இது போல நம்மளும் எல்லார் மீதும் பாசத்தையும் அன்பையும் செலுத்தலாமா?
தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான செய்திகளோடு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.